ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. கேஎஸ் கேட்டில் ஃபார்ம் யூடியூப் சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க. அதாவது கன்று போட்டு 1 மாதம் ஆகுது, கன்றுக்குட்டிகள் வந்து எப்படி தீவனம் வந்து எடுக்கும், தீவனம் சாப்பிட்றதுக்கு எப்படி நம்ம பழக்கிறது அப்படின்னு நிறைய கேட்டிருந்தீங்க. அதற்காக வந்து இந்த பதிவுங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வர்ற மாடுகள், புதுசாக வர்ற கன்றுகள், இதுக்கு எல்லாமே வந்து ஒரு சில மாடுகள் கன்றுகள் தீவனம் சாப்பிட மாட்டேங்குது, அதுக்கு எப்படி ஒரு எளிய முறையில் வந்து பழக்குவது நிறைய கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதிவு தாங்க இது. இந்த வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது நம்ம கன்று போட்டுங்க 1 மாதம் ஆயிடுச்சுனாவே வந்து கன்றுக்குட்டிகளை வந்து தீவனம் வந்து எடுத்து பழகிக்குங்க. ஒரு சில கன்றுகள் வந்து தானாகவே கீழே இருக்கிறத வந்து செதறி கிடக்கிறத வந்து எடுத்து சாப்பிட்டு பழகிக்குங்க. ஒரு சில கன்றுகளுக்கு வந்து அது வந்து எடுத்து சாப்பிட தெரியாதுங்க. அதை வந்து நம்ம குழந்தையை பழக்கிறது போல் வந்து நம்ம தான் பழக்கணுமுங்க. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா மேலே ஒரு கயிறு கட்டி அந்த கயிற்றில் வந்து நம்ம என்ன தீவனம் கொடுக்குறோமோ அந்த தீவனத்தை வந்து இந்த மாதிரி வீடியோவில் பார்க்குற மாதிரி கட்டி தொங்க விட்டுறணுமுங்க. அதாவது நம்ம பெரும்பாலும் இந்த வெள்ளாடுகள், ஆட்டுக்குட்டிகளுக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்து நம்ம கட்டி தொங்க விடுவோமுங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த இதை செஞ்சிட்ருப்போமுங்க. இந்த பதிவு எதுக்காகனா, ஒரு சில நபர்கள் வந்து புதிதாக மாடு வாங்குறவங்களுக்கு தெரியறதில்லைங்க. அதுக்காக வந்து இந்த பதிவை நம்ம பதிவிட்டுருக்குறோமுங்க. இப்போ நம்ம ஆரம்பத்தில் முதல் கன்றுக்குட்டிகளுக்கு வந்து தீவனம் கட்டுவது பார்த்திங்கன்னா, நல்லா வந்து முறுமுறுப்பான வைக்கோலாக இருந்தாலும் சரி, வரச்சோளத்தட்டாக இருந்தாலும் சரி, நம்ம குழந்தைகளுக்கு வந்து எப்படி நம்ம முதல் சாப்பாடு ஊட்டி பழகும்போது நல்ல பால், நல்ல தயிர், ஃப்ரெஷ்ஷான சாப்பாடு இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுப்போமோ, அந்த மாதிரி நம்ம கன்றுக்குட்டிகளுக்கு தீவனம் கட்டுவதும் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான முறுமுறுப்பான மலையில் நிலையாத இந்த மாதிரி இதுகள் வந்து நம்ம எடுத்து கட்டினோம்னா அதை வந்து தானாகவே சாப்பிட்டு பழகிக்குங்க. அப்புறம் ஒரு 2 மாதம் காலத்தில் நம்ம வந்து கீழே போட்டாலும் கூட அதை வந்து தெளிவாக சாப்பிட்டு பழகிக்குங்க. அடுத்தது இப்போ ஒரு பெரிய கன்று நம்ம வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த கன்றுக்கு வந்து 10-11 மாதம் ஆகுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம வந்து ஒரு இடத்துக்கு கன்றுகள் வாங்கிட்டு போனோம்னா ஒரு சில கன்றுகள் வந்து தீவனம் திங்காதுங்க. அதாவது புது இடம் அப்படிங்கிறதுக்காக வந்து திரும்பி சுற்றி பார்த்துட்டே இருக்கும்போது அது வந்து நம்ம போடுற தீவனத்தை காலில் வந்து முதிச்சு அந்த குழாமில் இருக்கிற சாணம், யூரின் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து முதிச்சு அதுக்கு வந்து ஸ்மெல் அடிக்குங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகவே தீவனம் திங்காதுங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தூணில் கட்டி விட்டுட்டோம்னா அதுவும் ஈஸியாக சாப்பிட்டு பழகிக்குங்க. இது வந்து ஒரு மாட்டுக்குங்க. புதுசாக நம்ம ஒரு மாடு வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல ஒரு சில மாடுகள் வந்து தீவனம் சாப்பிடாதுங்க. அது வந்து நம்ம போடுற தீவனத்தை காலில் மிதிச்சுக்கிட்டு அந்த தீவனம் வந்து வேஸ்ட் ஆகுங்க. அதுக்கும் அந்த சாணத்தில் அந்த மாதிரி அழுக்குகள், சாணங்கள் இதெல்லாம் இருக்கிறங்காட்டி அந்த தீவனத்தில் காலில் முதிக்கிறங்காட்டி அதை வந்து ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடுங்க. அதுக்கு என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி ஒதுக்கில் மாடு வந்து காலை வச்சு முதிக்காத அளவுக்கு இந்த மாதிரி ஒரு தடுப்பு மாதிரி இருந்து நம்ம முன்னாடி போட்டுட்டோம் அப்படின்னா, கொஞ்சம் நேரம் வந்து பார்த்துட்டு அந்த போட்ட தீவனம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருந்ததுன்னா அந்த மாடு வந்து தானாகவே எடுத்து 1 நாள் அல்லது 2 நாளில் வந்து சாப்பிட்டு பழகிக்குங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு காடி, இந்த மாதிரி செவறுகள் இதை ஒட்டி நம்ம போடும்போது அந்த தீவனத்தை வந்து காலில் முதிக்காமல் இருக்குங்க. அதை சாப்பிடாமல் மேலே கீழேயும் பார்த்துட்டு சுற்றி வந்தாலும் கூட அந்த தீவனத்தை முதிக்காத அளவுக்கு இருந்ததுன்னா அது வந்து கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு தானாகவே வந்து அந்த தீவனத்துடைய மனம், அந்த வாசனைக்காக வந்து பசி இதெல்லாம் இருக்கிறங்காட்டி கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு தொந்தரவு இல்லாமல் சாப்பிட்டு பழகிக்குமுங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து மாடு வாங்கி கொண்டு போய் கட்டினதையுமே காலுக்கு அடியில் பார்த்திங்கன்னா ஒரு கட்டு சோளத்தட்டு இல்லை வைக்கோல், பசுந்தீவனம் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி காலுக்கடி போட்டுடுறாங்க. இந்த மாதிரி காலுக்கடி போட்டாவே வந்து கண்டிப்பாக வந்து பல புது இடத்துல வந்து மாடுகள் வந்து காலால் மிதிச்சுக்கிட்டு அதனுடைய சாணம் இதெல்லாம் ஸ்மெல் அடிக்கிறங்காட்டி தீவனத்தை வந்து கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணிடுமுங்க. முடிஞ்ச அளவுக்கு தீவனம் பற்றாக்குறை வராத அளவுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு ஒதுக்குலையோ இல்லை மேலே இந்த மாதிரி கட்டி தொங்க விட்டாவோ அது சாப்பிட்டு பழகிடுச்சுன்னா அது வந்து நம்ம இடத்துல வந்து எப்பவும் போல் அது ஃப்ரீயாக நல்லா சாப்பிட்டு பழகிக்குமுங்க. இப்போ இந்த மாடு பார்த்திங்கன்னா காலில் போட்டு மிதிச்சிட்டு இருக்குதுங்க. அந்த மிதிச்சிட்டு இருக்கிற பிள்ளையில கண்டிப்பாக வந்து சாப்பிடாதுங்க. இப்போ இந்த கன்றுக்குட்டி வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா காலில் முதிக்காத அளவுக்கு கொஞ்சம் தள்ளி நின்று அந்த மாதிரி தான் சாப்பிடுதுங்க. பழக்கம் இருக்கிற மாடுகள் காலில் வந்து மிதிக்காதுங்க. ஒரு சில மாடுகள் வந்து தீவனத்தை கண்டிப்பாக காலில் முதிச்சிடுமுங்க. அது சுற்றி வரும்போதோ இல்லை ஏதோ ஒரு வேடிக்கை பார்க்கும்போதோ முதிச்சுட்டா வந்து கண்டிப்பாக சாப்பிடாதுங்க. இப்போ இந்த மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பழக்கம் இருக்குது அப்படிங்கிறங்காட்டி தீவனத்துலேருந்து ஒரு அடி தள்ளி நின்று தீவனத்தை வந்து பக்குவமாக எடுத்து சாப்பிட்ருக்குதுங்க. இந்த மாதிரி பழக்கம் உள்ள மாடுகளுக்கு இந்த மாதிரி போடலாமுங்க. புதுசாக வர்ற மாடுகளுக்கு இல்லை தீவனம் கொஞ்சம் கழிக்கிற மாடுகளுக்கு நம்ம இந்த மாதிரி ஓரமாகவோ ஒதுக்குப்புறமாகவோ அதை முன்தாங்கால வச்சு முதிக்காத அளவுக்கு இருந்துட்டாவே
தீவனம் வேஸ்ட் ஆகாமல் நம்ம வந்து பார்த்துக்கலாமுங்க. அதே போலங்க இந்த மாதிரி அழகான மாடுகள், இளம் சினை மாடுகள், கன்றுகள் எது தேவைப்பட்டாலும் நம்மளை வந்து நீங்கள் எந்த நேரம் வேணாலும் தொடர்பு கொள்ளலாமுங்க. நாங்கள் நிறைய யூடியூப் சேனல் மூலியமாக வந்து மாடுகள், கன்றுகள் விற்பனை செஞ்சுட்ருக்கிறோமுங்க. நம்மக்கிட்ட மாடுகள், கன்றுகள் இல்லைனாலும் கூட முடிஞ்சளவுக்கு காளக்கன்றுகள், கிடாரி கன்றுகள் எதுவாக இருந்தாலும் விவசாயிகளிடம் நேரடியாக வந்து நம்ம தொடர்பு கொடுத்துட்றோமுங்க. வேணுங்கிறவங்க, வைக்கிறவங்க, வாங்குறவங்களையும் நேரில் தொடர்பு கொடுத்துட்றோமுங்க. எந்தவித கமிஷன் போக்குவரத்து எதுவும் இல்லாமல் எங்களுக்கு நாங்கள் வந்து சேவை மாதிரி பண்ணிகிட்ருக்குறோமுங்க. கறவை மாடுகள் எப்பொழுதும் நம்மளிடம் கிடைக்குமுங்க. நீங்கள் எந்த நேரம் வேணாலும் இந்த மாதிரி அழகான மாடுகள், கிடாரிகள் எது வேணாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாமுங்க. கேஎஸ் கேட்டில் ஃபார்ம், திருப்பூர் மாவட்டம், பல்லடம், பொங்கலூருங்க. நன்றி, வணக்கம்.